ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நம்ம 17 ஆரஞ்சஸ் பார்க்கலாம். இது வந்து நம்ம ஃபுல் சார்ட் மொத்தம் 60 பண்ணணும். நான் ஆல்ரெடி 17 ஆரஞ்சஸ் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டேன். பட் வந்து அது அவ்வளோ கிளியராக இல்லை. அதனால தான் நான் திரும்ப வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆரஞ்சு மாதிரி பிக்சர் வெட்டி அதை வந்து ஃபுல்லாக வந்து பேஸ்ட் பண்ணாமல், அதாவது ஹாஃப் பேஸ்ட் பண்ணுங்கள், ஹாஃப் பேஸ்ட் பண்ணாமல் பண்ணுங்கள். இப்போ அந்த கை கால் எல்லாமே ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிங்கன்னா அது நல்லா இருக்காது. இப்படி லைட்டாக தூக்கிக்கிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் லுக்காக இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக தான் நான் ஆல்ரெடி சொன்னதான், பாடம் ரிலேட்டடாக எப்பயுமே டீச்சிங் எய்டு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பீயிங் சேஃப் வந்து 8th ஸ்டாண்டர்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த லெசனுக்காக தான் இந்த இது பண்ணினேன். இது எல்லாமே நான் ட்ரா பண்ணேன். அதாவது என்னெல்லாம் ரோட் சைன் இருக்கோ அது எல்லாமே வந்து இது ஃபுல்லாகவே நான் ட்ரா பண்ணது. யாருக்காவது இது தேவைப்பட்டால் இதே மாதிரி கூட ட்ரா பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பிரிண்ட் அவுட் போட்டு கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணி ஒட்டுங்க, அப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதே மாதிரி கூட நீங்கள் ட்ரா பண்ணும்போது நல்லா லுக்காக தான் தெரியும். இதுக்கு கீழே கூட அது என்ன அப்படின்னு கூட நீங்கள் ரைட் பண்ணி கூட வைக்கலாம். நான் அந்த மாதிரி பண்ணலை, சில இதில் மட்டும்தான் ரைட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எல்லாமே கீழே எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்றாப்புல ட்ரா பண்ணி கூட அதில் அப்படியே கீழே எழுதி வைங்க, நோ ப்ராப்ளம். இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு 7th ஸ்டாண்டர்டில் அது வந்து ஒரு ஸ்டோரி. ஸோ வந்து ஜஸ்ட்டு ஒரு மைண்ட் மேப் மாதிரி மட்டும்தான் போட்டிருக்கிறேன், வேறு எதுவும் இது பண்ணலை. மைண்ட் மேப் வேணும் அப்படிங்கிறவங்க இதை கூட நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது ஜஸ்ட்டு வந்து ஒரு க்ளவுட் மாதிரி மட்டும் லைட்டாக, வேறு எந்த பிக்சர்ஸும் ட்ரா பண்ணலை, ஜஸ்ட்டு ஒரு மைண்ட் மேப் மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பீயிங் சேஃபுக்கு தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், நான் எல்லாமே வந்து கலர் பிரிண்ட் அவுட் போட்டு ஒட்டியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டாப், கோ, வெயிட், இந்த இதை வந்து சிக்னல் வந்து அந்த இது தெரிகிற மாதிரி ஒட்டியிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரோடை எப்படி கிராஸ் பண்ணணும், குழந்தைங்க ரோட்டில் எது செய்யணும், எது தவறானது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுற மாதிரி அந்த பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அந்த சார்ட்டில் பின்னாடி உள்ளது எல்லாமே அந்த மாதிரி பிக்சர்ஸை தான் கலர் பிரிண்ட் அவுட் போட்டு ஒட்டியிருக்கிறேன். பிக்சர் சார்ட்டுக்கு இந்த மாதிரி பிங்க் கலர், ப்ளூ கலர் சார்ட்டு யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த லெசனில் உள்ள கேரக்டர்ஸ். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நீங்கள் இந்த லெசன் நீங்கள் டீச் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு இன்ட்ரோ கொடுப்பீங்கள்ல, அப்போ இந்த சார்ட்டை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டீச் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு இந்த சார்ட்டை மென்ஷன் பண்ணி காட்டுங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, அதில் இப்போ ஸ்மால் ஃபேமிலி, அதில் பிரதர் வருவாங்க, சிஸ்டர் வருவாங்க, ஃபாதர் வருவாங்க, மதர் வருவாங்க, கிராண்ட் மதர் வருவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணாங்க, அவங்களோட வில்லேஜ் நேம் எது, அவங்க வில்லேஜில் எத்தனை பேர் இருப்பாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த ஒரு சார்ட்லேயே நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு வந்துடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரோ கொடுக்கும்போதே நீங்கள் இந்த சார்ட்டை மென்ஷன் பண்ணி காட்டும்போது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் இதை வச்சு கிளாஸும் எடுக்க முடியும். அதுக்காக தான் இந்த சார்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ட்ரிப் டு ஊட்டி. இந்த ட்ரிப் டு ஊட்டி வந்து இதுவும் ஜஸ்ட் ஒரு அதாவது ஃபுல் லெசனே கவர் பண்ணுற மாதிரி ஜஸ்ட்டு ஒரு 8 பாயிண்ட் எழுதியிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் இன்னொன்று வந்து லெட்டரும் நான் எழுதினேன். அதாவது அந்த ஊட்டி போன கதையை தான் அந்த பொண்ணு எழுதும். ஸோ நம்மளுமே வந்து ஜஸ்ட்டு லெட்டர் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து லெட்டர் எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக நான் லெட்டர் டைப்லையும் எழுதி வச்சுருந்தேன். இது வந்து நீங்கள் இப்போ பாருங்கள், இது கரெக்டாக அந்த எண்டு வரைக்கும் வரணும். நீங்கள் மைண்ட் மேப் போட்டாலும் அதே மாதிரி தான், ஃபுல் ஸ்டோரியும் கவர் ஆகிற மாதிரி மட்டும்தான் மைண்ட் மேப் போடணும். ஷார்ட்டாக முடிக்கக்கூடாது. அந்த நீங்கள் 4 பாயிண்ட் எழுதினாலும் அந்த 4 பாயிண்ட்லேயுமே ஃபுல் ஸ்டோரியுமே உங்களுக்கு கவர் ஆகிடணும்.
இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்து இதை ஆல்ரெடி நான் வந்து 6th ஸ்டாண்டர்ட்னு போட்டே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுவுமே வந்து நம்ம ஆரம்பத்தில் எடுத்த வீடியோ அப்படிங்கிறதுனால அவ்வளோ கிளியராக இல்லை. ஸோ அதுதான் திரும்பியும் ஒரு சின்ன ஒரு ரீகேப் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணேன். இது வந்து ஒரு இந்த பாடத்தில் இவங்க 3 பேர் தான் முக்கியமாக வருவாங்க. ஸோ இவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த சார்ட்டு. இப்போ கிரிக்கெட், கபடி, பேட்மிண்டன் இந்த 3ம் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக மட்டும்தான் இந்த லெசன் இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கிளாஸ் எடுக்கிறதுமே அவ்வளோ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிரும். நீங்களுமே கிளாஸ் எடுக்கும்போது இதை வச்சு ஈஸியாக டீச் பண்ண முடியும். இதுக்காக நீங்கள் புக்கு கூட தேட வேண்டாம். இதுதான் மெயின் மேட்டர். அதை வச்சு நீங்கள் கிளாஸ் ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சார்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து பிவி சிந்துவை பற்றி மட்டும் இந்த சார்ட் போட்டிருக்கிறேன். இதுவும் ஜஸ்ட்டு ஒரு எப்படி சொல்லலாம், பிவி சிந்துவை மட்டும் பற்றி ஒரு மைண்ட் மேப் மாதிரி, அவங்களுடைய எல்லாமே இப்போ வர்ற மாதிரி பாருங்கள். ஷி இஸ் த ஃபர்ஸ்ட் இந்தியன் உமன் டு வின் சில்வர் மெடல் இன் 2017 ஒலிம்பிக்ஸ். ஸோ இவங்களுடைய என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, இது வந்து புக் பேக்லேயே வரும்னு நினைக்கிறேன். இந்த என்னென்னு வரும்னு நினைக்கிறேன், அந்த 6th ஸ்டாண்டர்டில் இருக்கும். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் இதை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன், அதில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஓல்டு மேன் ரிவர் பார்க்கலாம். இந்த மாதிரி பிக்சர் ஓட்டுறதுக்கு, அப்புறம் வேறு ஏதாவது இந்த படங்கள் கலெக்ட் பண்ணி ஒட்டுறதுக்கு மட்டும் இந்த பிங்க் கலர் ப்ளூ கலர் சார்ட் யூஸ் பண்ணுங்கள். ரைட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாங்க. இப்போ பாருங்கள், இது இந்த ஓல்டு மேன் ரிவரில் இப்போது இது வந்து ஜஸ்ட் அந்த பாடம் ரிலேட்டடாக என்னெல்லாம் பிக்சர் வருமோ அதை வந்து A4 ஷீட் சைஸில் நான் எடுத்து பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். சைஸ் வந்து A4 ஷீட் சைஸு. இது கொஞ்சம் பெருசாக தெரியும், உங்களுக்கு லாஸ்ட் பெஞ்ச் வரைக்கும் தெரியும். ஸோ சார்ட்டில் ஒட்டும் போது இந்த மாதிரி பெரிய சைஸ் பிக்சராக ஒட்டுங்க, அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு வாட்டர் லெசன் அப்படிங்கிறதுனால சும்மா வாட்டர் மாதிரி போட்டுருக்குறேன். வாட்டர் பாட்டில் சும்மா எப்படி சொல்கிறது, நீர்த்துளிகள் மாதிரி. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். வாட்டர் இஸ் த பேசிக் ஆஃப் த லைஃப். வாட்டர் இல்லாமல் நம்மளால் அப்படி சின்ன சின்ன பாயிண்ட், இதுவுமே வந்து வாட்டரை பற்றி என்னெல்லாம் வருமோ அதுதான் நம்ம எழுதி வச்சுருக்குறோம். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து த ஸ்பைடர் அண்ட் த ஃப்ளை பார்க்கலாம். இப்போ இதை பாருங்கள். ஸோ வெப்பும் அந்த ஸ்பைடரும் தான் நான் ட்ரா பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து இந்த லெசன் ரிலேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெப்பும் இந்த ஸ்பைடரும் மட்டும் ட்ரா பண்ணியிருக்கிறேன். இதுவும் ஒரு அந்த லெசனை கவர் பண்ணுற மாதிரி ஒரு மைண்ட் மேப் தான். இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த ஸ்பைட்ரு மாதிரி ஒரு பூச்சி, அது 18 ரூபீஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பைடர், அதாவது ஸ்பைட்ரு அந்த போயத்தில் பேசும்போதெல்லாம் நீங்கள் ஸ்பைட்ரு காட்டி ஸ்பைட்ரு வந்து என்ன சொல்லிச்சு அப்படிங்கிற சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஃப்ளையுமே வரும்போது இந்த ஃப்ளை ரெஃப்யூஸ்ட் அகைன் அண்ட் அகைன் அப்படி அந்த போயம் லைன் எடுத்துக்கிட்டால் இந்த ஃப்ளை என்னெல்லாம் சொல்லுதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த ஃப்ளை காட்டியே கிளாஸ் நடத்தும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கவனிப்பாங்க. ஸோ அதுக்காக இந்த மாதிரி பூச்சி மாதிரி சின்ன டாய்ஸ் கிடச்சா அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இதுலேயே வந்து நிறைய மேக்னெட் வச்சு அந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ கிடச்சா நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.